Hello friends, in our channel Adharsh Agencies decor items, ceramic items, wooden items இதெல்லாம் வந்து பார்க்க போறோம். Organisers வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இங்க வச்சிருக்காங்க. அதுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம கவுண்டர் டாப் மேல டைனிங் டேபிள் மேல வைக்கிற மாதிரியான செட் இது. இது வந்து 1700 rupees இருக்கு. எல்லாமே வந்து 8 லிட்டோட கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து பேஸும் லிட்டும் வந்து பாத்தீங்கன்னா வுட்ல கொடுத்திருக்காங்க. நல்ல ரிச் லுக்ல இருக்கு. இதோட பிரைஸ் 1500 கிட்ட இருக்கு. அது பக்கத்துல உள்ள 1400 இந்த ரேஞ்சில இருக்கு. இது வந்து ரோலிங் ட்ரே. உங்களுக்கு வந்து சாசஸ் அதெல்லாம் வந்து நீங்கள் தள்ளி வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ரோல் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது நம்ம கவுண்டர் டாப் மேலேயும் வைக்கலாம். இந்த மாதிரி டைனிங் டேபிள் அந்த மாதிரி யூசேஜுக்கும் பண்ணிச்சுக்கலாம். இதில் சின்ன சைஸ் வந்து 840 rupeesல இருக்குது. இது எல்லாமே வந்து டெக்கார் பீசஸ் தான். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சைக்கிள் மாதிரி வச்சு உங்களுக்கு ட்ரே மாதிரி வரும். இதில் என்ன மாதிரிலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து அவங்களே வந்து டெமோ மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறது மாதிரி கிளாஸ்வேர் ஐட்டம்ஸ்லாம் கூட இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து 170 rupeesல இருக்குது. அப்புறம் பக்கத்தில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா 3 pieces வந்து 400 rupeesல இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ்லேயே வர கியூபிக்கல் ஜார் ராக்ஸ் பிராண்டில் இருக்குது. இது வந்து அதில் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். நிறைய விதமான கிளாஸ் ஜார்ஸ் மேலே வந்து உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட் லிட்டோட சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிராண்டடான கண்டெய்னர்ஸ். இது ராக்ஸ் ட்ரியோ இந்த மாதிரியான கண்டெய்னர்ஸ். இது வந்து 3 pieces வந்து 265 rupeesல இருக்குது. பக்கத்தில் உள்ளது வந்து 180, பெருசு வந்து 220 இந்த ரேஞ்சில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஸ்டாக்கபிள் கண்டெய்னர்ஸ் 135, 150 இந்த ரேஞ்சில் இருக்குது. இதெல்லாம் வந்து நல்ல வெயிட்டான கிளாஸ் கண்டெய்னர்ஸ் 350 rupeesல இருக்குது. இந்த மேலே லெட் வந்து செராமிக்கில் உள்ளது வந்து 3 pieces வந்து 395 rupeesல இருக்குது. இதெல்லாம் வந்து பாப்அப் ஜார் மாதிரி. இதோட ப்ரைஸ் வந்து 130 rupeesல இருக்குது. இதுலேயே வந்து பெரிய சைஸ் கண்டெய்னர்ஸும் இருக்குது. இதில் வந்து ஸ்டாக்கபிள் லிட்டில் உள்ளது 210 rupeesல இருக்குது. ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் நீங்கள் வாங்கினா இந்த மாதிரியான கண்டெய்னர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு 30, 40, 50 இந்த ரேஞ்சஸ்லேயே வந்து நிறைய கண்டெய்னர்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஹெக்ஸகன் மாடலில் இருக்கும். இதோட ப்ரைஸ் 30 rupeesல இருக்குது. இதுலேயே வந்து க்யூப் மாதிரி ரவுண்ட் இது மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இது வந்து 22 rupeesல இருக்குது. டெய்லி உள்ள அந்த மசாலா ஐட்டம்ஸ் கரம் மசாலா அதெல்லாம் கூட இப்போ இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஏடிட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு லெட்டு வந்து உடஞ்சி போச்சு அப்படின்னா கூட தனியாக உங்களுக்கு லெட்டுமே சேல் பண்ணுறாங்க. இந்த கியூபிக்கல் ஜார் வந்து 23 rupeesல இருக்குது. இந்த ஜார் வந்து 36 rupeesல இருக்குது. இந்த பேசுகிற அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இன்னும் இதுக்கு முன்னாடி உள்ள 2 வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா அதுவுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கண்டெய்னர் வந்து 24 rupeesல இருக்குது. லெட்டு வந்து இன்னும் ஸ்மூத்தாக மூவ் ஆகிறதுக்கு வந்து இந்த மாதிரியான கண்டெய்னர்ஸும் இருக்குது. இது வந்து 20 rupeesல இருக்கும். இதுலேயே வந்து இன்னொரு மாடலில் வச்சுருக்காங்க. அது டிமார்ட்லேயே இருக்கும். இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் தான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 18, 19 இந்த ரேஞ்சில் இங்கே கிடைக்குது. அப்புறம் வந்து மில்க் பாட்டில் வாட்டர் பாட்டிலாக யூஸ் பண்ணுற இந்த பாட்டில் கிளாஸ் பாட்டில்ஸ் வந்து 25 rupeesல இருக்குது. இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். அதிலே வந்து சின்ன சைஸ் 21 rupeesல இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து லெட்டு வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 45 rupeesல இருக்குது. நீங்கள் ஊறுகாய் ஜார் மாதிரி யூஸ் பண்ணலாம். இதில் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக அதில் வந்து செட்டாக உங்களுக்கு வந்து 80 rupees கிடைக்குது. இதில் வந்து பெரிய பெரிய வாட்டர் பாட்டில்ஸ் இப்போ நம்ம பார்த்தது 200 ml. இது ஒரு 6 லிட்டர் வரைக்கும் பிடிக்கும். இதிலே வந்து நல்ல கொஞ்சம் கிளாஸியான பாட்டில்ஸும் வச்சுருக்காங்க. இதில் வந்து 80 rupees இந்த ரேஞ்சில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கனைசர் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் கூட வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. நிறைய விதமான ஸ்டோரேஜ் பாஸ்கெட்ஸ் நிறைய கலர்ஸில் வேறு சைஸில் கூட வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து லிட் இல்லாத கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து 80 அந்த மாதிரி ரேஞ்சில் வச்சுருக்காங்க. கலர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸுமே இருக்குது. இது வந்து அதிலே வந்து கொஞ்சம் சின்ன சைஸ். இதோட ப்ரைஸ் வந்து 32 rupeesல இருக்குது. மோஸ்ட்டாக வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ஃப்ரூட் பாஸ்கெட். அதிலே வந்து கொஞ்சம் டிசைன் இருக்கும். 35 rupeesல இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸுமே வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 91 rupeesல இருக்குது. அப்புறம் இந்த பாஸ்கெட் மெஷ் பாஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரூட்லாம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு கொசுலாம் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த ஒரு மேலே வந்து ஒரு நெட் கவர் மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 32 rupeesலேயே கிடைக்கிது. இந்த மாதிரி நிறைய சைஸஸ்லேயும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர் தான். ஃப்ரிட்ஜ்லேயே வந்து உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் போடுற மாதிரியான கண்டெய்னர் 120 rupeesல இருக்குது. ஸ்லீக்காகவும் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு உள்ளே வச்சு எடுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏர் ஃப்ளோ இருக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குனே இந்த கண்டெய்னர் வந்து வருது. இதோட ப்ரைஸ் வந்து 101 rupeesல இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸும் இருக்குது. இதுலேயுமே வந்து 4 to 5 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. டிமார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய சைஸ் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து சின்ன சைஸும் அவைலபிளாக இருக்குது. பெருசு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிச்சனில் ஏதாவது இந்த பவுடர் பேக்கெட்ஸில் வைக்கிறீங்கன்னா இதில் அழகாக வச்சுட்டு நம்ம இது வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹேண்டியாக உள்ள ஆர்கனைசர்ஸ்லாம் இவங்க வச்சுருக்காங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு ஒயிட் கலர் பார்த்துருப்போம். அதிலே வந்து இந்த மாதிரி கலர்ஸ் உள்ளதும் இருக்குது. இதோட ப்ரைஸ்க்கும் அதுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. இது வந்து 145 rupeesல வச்சுருக்காங்க. இதுலேயும் மல்டிபிள் கலர்ஸ். எல்லா ஆர்கனைஸ்லையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இது அதிலே வந்து ஹைட் வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 70 rupeesல இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லேயே இந்த ஆர்கனைசரை பார்த்துருப்போம். அதிலே வந்து இதெல்லாம் வேறு கலர்ஸ் தான். இது வந்து பார்ட்டிஷன் உள்ளது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நீங்கள் பார்ட்டிஷன் பண்ணி வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 50 rupeesல இருக்குது. இன்னும் இந்த மாதிரி நிறைய விதமான ஆர்கனைசர்ஸ், வீட்டுக்கு தேவையான ஸ்பேஸ் சேவிங் ஆர்கனைசர்ஸ் நிறைய வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.